Hi friends, welcome to our channel. நம்ம Agasthiyar Falls shorts வீடியோ பார்த்தோம். இந்த வீடியோவில் அதோட ஃபுல் ஃபார்ம் போட போகிறோம். அதுக்கு முன்னாடி எங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. எங்கள் வீடியோக்கெலாம் சப்போர்ட் பண்ணுறதுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்டும் பண்ணுங்கள். ஸோ காலையில் 5:30 மணிக்கு எழுப்பி விட்டாங்க அகஸ்தியர் ஃபால்ஸ் போய் குளிச்சுட்டு வரலான்னு. சரி எல்லோரும் ரெடி ஆவாங்க நானும் பார்த்து பொறுமையை இழந்து சரின்னு சொல்லிட்டு வீட்டை விட்டு வெளியில் என்ன தான் இந்த ஊரில் இருக்குது அப்படின்னு பார்க்க போனால் ஒரு பக்கம் கல்யாணம் ஒன்று பக்கத்தில் கல்யாண மண்டபத்தில் நடத்திக்கிட்டு இருக்காங்க போல். அதனால் நல்ல வெடியெல்லாம் வெடிச்சிக்கிட்டு இருந்தாங்க. அப்படியே ஊர் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க நடந்து போயிட்டு இருந்தேன். வீட்டுக்கு எதிர்த்தாப்பில் பாலாஜி தேட்டர் இருக்குது அங்கே அம்பாசமுத்திரத்தில். அதை பார்த்துக்கிட்டே அப்படியே நடந்து போனால் சுற்றி நல்ல க்ரீனரி, நல்ல வயல்வெளிங்கெல்லாம் நிறையா இருக்குது. இந்த இடம் பேர் அம்பாசமுத்திரத்தில் பக்கத்தில் ஊர்காடுன்ற பேர். நிறையா படம் ஃபிலிம் ஷூட்டிங்லாம் வேறு இங்கே எடுத்திருக்காங்க போல். அங்கே நாங்கள் ஆட்டோலெலாம் போயிட்டுருக்கப்போ சொல்லிகிட்டு இருந்தாங்க, இங்கே அசுரன் படத்தோட ஷூட்டிங் எடுத்தாங்க, கொஞ்சம் தூரம் தள்ளி வேல் படத்தில் இருக்க ஷூட்டிங் எடுத்தாங்க அப்படின்லாம் சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஸோ பாருங்கள் வயல்லாம் எவ்வளோ நல்லா இருக்குதுன்னு பாருங்கள். படத்துலலாம் பார்ப்போம்ல ஒரு ஒத்த பெரிய மரம், அந்த மாதிரி நல்ல இடங்க. அப்படியே மொட்டை மாடிக்கு போய் சுற்றி எப்படி இருக்குதுன்னு பார்க்க போனால் எல்லா பக்கமும் வயல், எல்லா பக்கமும் மரம். அப்படியே நான் அப்படியே சன்ரைஸை, சூரிய உதயத்தை எடுக்க ஆரம்பிக்கிறேன். இதை கொஞ்சம் ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் மோடில் காமிக்கிறேன். அப்படியே சூரியன் மேகத்துலேருந்து வெளியில் வர்றதை அப்படியே எடுத்துகிட்டு சரின்னு சந்தோஷமாக கீழே போய் அடுத்து வேலையை பார்ப்போன்னு சொல்லிட்டு பார்த்தா கூட நம்ம ஆளுங்க இன்னும் கிளம்பலை. எல்லா ஆங்கிள்லேருந்து சூரியன் எடுக்கிறோம். 2 hours லேட்டர், 8 மணி ஆகுது. நாங்கள் எல்லோரும் காரில் ஏறி உட்காந்தாச்சு அகஸ்தியர் ஃபால்ஸுக்கு. அப்படியே கிளம்பி கசின்ஸு, பாட்டி, சித்தி எல்லோரும் உட்காந்தாச்சு. ஜாலியாக கிளம்பியாச்சு. இதுதான் என்னோடய வானரம், கடைசி தங்கச்சி. இது எங்கள் பாட்டி, லட்டு பாட்டி, தங்கச்சி. எல்லோரும் ஜாலியாக ரொம்ப நாள் கழித்து ஃபால்ஸ் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த குஷியில் இருக்கோம் குளிக்கிறதுக்கு. ஃபர்ஸ்ட் டைம் மாப்பிள்ளையும் நாங்கள் கூட்டிகிட்டு போகிறோம். இவரை நாங்கள் ஃபால்ஸ் கூட்டிகிட்டு போனதில்லை, இவரும் இதுக்கு முன்னாடி ஃபால்ஸ் குளிச்சதில்லை. இது வரைக்கும் என்னை போல் ஃபால்ஸ் போகாதவங்களுக்கு இது சூப்பரான எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சுங்க. ஃபால்ஸ் பார்க்குறதுக்கே சூப்பராக இருந்துச்சு, குளித்தது வேறு லெவல் எக்ஸ்பீரியன்ஸ். ஸோ அம்பாசமுத்திரம் ஊர்லேருந்து ஒரு 20-25 மினிட்ஸ் டிரைவில் இருக்குது இந்த அகஸ்தியர் ஃபால்ஸ். பாபநாசம் போகிற ரூட்டில் இருக்குது. இது போகிற வழியில் ஃபுல்லாகவே காடு, ஃபாரஸ்ட் ரீஜியன். இங்கேருந்து தான் எங்கள் ஊருக்கெல்லாம் தண்ணி வருது. டேம் இருக்குது இங்கே பாருங்கள். இதுதான் அகஸ்தியர் ஃபால்ஸுக்கு போகிற கேட்வே. இங்கே வெளியிலே சைன் எல்லாம் வாங்கிட்டு தான் போவோம். இதுக்கு மேலே இன்னும் ஒரு ட்ரெக்கிங் பொதிகை மலைக்கு இருக்குது. நிறைய வகையான குரங்கு இங்கே இருக்குது. 3 ஸ்பீஷீஸ் குரங்கு இருந்துச்சு, நாங்கள் பார்த்துக்கிட்டே இருந்தோம். இங்கே குரங்கு பேன் பார்த்துக்கிட்டு இருக்கு. அது சும்மா ஒரு வீடியோ எடுத்திருக்கோம். அப்படியே அது ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் மோடில் காமிக்கிறோம். உயிரே உயிரே, எப்படியாவது குரங்கிட்டு தப்பிச்சு ஓடி விடு. இன்னும் இருக்கு. இது ஒரு டைகர் ரிசர்வ் பிளேஸ். ஸோ நிறைய இடத்துல அது போட்டுக்கிட்டே இருந்தாங்க, புலி காப்பகம் அப்படின்னு. இங்கே ஊஞ்சலை பார்த்த உடனே இவங்க எல்லாருக்கும் ரொம்ப குஷியாயிருச்சு. ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரில. எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகைன்னு ஊஞ்சல் ஆடணும் அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு சொல்லிட்டு ஊஞ்சல் ஆடிக்கிட்டே இருந்தோம். எங்கள் அப்பார்ட்மெண்ட்லேயும் இருக்குது, அதுக்கு என்ன வித்தியாசம்னு தெரில. ஆனால் இங்கே மட்டும் எல்லோரும் ஜாலியாக இருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு இப்போ சரி குளிக்க போகலாம் அப்படின்னு போயிட்டு பார்த்தா எண்ணெய் வாங்காமல் போயிட்டோம். சரின்னு மற்றவங்ககிட்ட கடன் வாங்கி எண்ணெய் வாங்கி தலையில் தேய்ச்சிட்டு. ஆனால் இங்கே ஆயில், ஷாம்பூ எதுவுமே விற்கிறது இல்லை. இல்லைன்னா யூஸ்வலி இங்கே விற்பாங்க. போகிற பாதை எல்லாமே நீட்டாக இருந்துச்சு, அவ்வளோக்கு ஆள் நடமாட்டம் இல்லை. நடுவில் இவங்க எங்களுக்கு ஐஸ்கிரீம் வேணும், அப்புறம் தான் நாங்கள் குளிக்க போவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்கிரீமே ஒழுங்காக சாப்பிடாம சரின்னு அது குரங்குக்கும் கொஞ்சம் கொடுத்துட்டு அப்படியே திரும்ப பெறப்படுறோம், உள்ளே பெறப்படுறோம், குளிக்க போகிறோம். பாருங்கள் மறுபடியும் புலி படம் போட்டிருக்கு. நாங்கள் வாழும் இடம், அதனால் இதை தூய்மையாக வச்சுருங்க அப்படின்னு போட்டு. இப்போ இந்த சைடில் படி போகுது பார்த்தீங்கன்னா, அதுக்கு மேலே ஒரு 100-150 படிக்கு மேலே ஒரு கோயில் இருக்குது. சுற்றி ரொம்ப சூப்பரான சீனரிங்க. எல்லா பக்கமும் தண்ணி, பாறை, அப்புறம் தூரத்தில் ஒரு சின்ன அருவி போல் கொட்டிக்கிட்டு இருக்கு. அது ஆள் நடமாட்டம் இல்லாத இடம். அதுக்கடுத்து பார்த்தா இந்த தண்ணி ரொம்ப தூய்மையான தண்ணியில் நிறைய மீனும் இருந்துச்சு. ஒரு நேச்சுரல் அக்வாரியம் போல் நிறைய மீனும் இருந்துச்சு. அதையும் நாங்கள் பார்த்துக்கிட்டு இருந்தோம். அப்படியே நிறைய வெரைட்டியான ஃபிஷ்லாம் இருந்துச்சு, பார்க்க சூப்பராக இருந்துச்சு. எல்லாம் ஒவ்வொரு ஃபிஷ்ஷும் ஒவ்வொரு பாறைக்குள்ளே போயிட்டு இந்த பக்கம் இந்த அகஸ்தியர் ஃபால்ஸ் பொதிகை மலையிலேருந்து தான் விழுது.
பொதிகை மலையில் நிறைய மூலிகை செடிகள், மருத்துவ குணம் வாய்ந்த நிறைய இந்த கடுக்காய் அந்த மாதிரிலாம் சொல்லுவோம்ல, அதெல்லாம் நிறைய இருக்குது. எங்கள் ஊர் சைடு இந்த ஆயுர்வேதிக் ஷாப்ஸ்லாம் கேட்டோம்னா ஒரு 2-3 நாள் டைம் கொடுங்க, நாங்கள் இந்த பொதிகை மலையில் சொல்லி வாங்கி தரோம் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னும் அங்கே மலைவாழ் மக்கள் இருந்து இந்த மாதிரி மூலிகைகள்லாம் பறித்து கொண்டு வராங்கன்னு சொல்லுவாங்க. பாருங்கள், சத்தத்தை கேளுங்க, இதெல்லாம் நாங்கள் போடுற சவுண்டு தான். உள்ளே நாங்கள் கசின்ஸ் எல்லாம் உட்காந்துருந்தோம். அந்த பாறையில் உள்ளே போய் அந்த கல்லில் கூட நாங்கள் ஏற ட்ரை பண்ணோம். ஏரியும் நின்று நாங்கள் ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்தோம். இதான் சுற்றி ஃபால்ஸு. இந்த ஃபால்ஸுக்கு நியர் ஓவர்வியூ. 2 டிவிஷன் வச்சுருந்தாங்க, மேல் குடிசை, ஃபீமேல் குடிசை. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது தண்ணின்னு. மல்லிகைப்பூ அப்படி குத்தாக விழுற மாதிரி இருக்குது. நல்ல மருத்துவ குணம் வாய்ந்த தண்ணி கூட. ஏன்னா மேலே இருக்க மூலிகை எல்லாம் அடித்து வர்றதுனால ரொம்ப வேகமாக வருது. நம்மளுக்கு நல்ல மசாஜ் பண்ணி விட்ட மாதிரி, நல்ல அடின்னு அடித்த மாதிரி இருந்துச்சுங்க தண்ணி. ஆன் ஆவரேஜ் எல்லோரும் கிட்டத்தட்ட ஒரு 1 மணி நேரம் குளிச்சுக்கிட்டே இருந்தாங்க. வர தண்ணி தட்டால் புட்டால் நடிக்க, காதெல்லாம் பொத்திக்கிட்டு குனிஞ்சு முதுகுலெல்லாம் கூட நல்ல மசாஜ் பண்ண மாதிரி நல்ல தண்ணி விழுந்துச்சு. ஐடி மக்கள் வர வேண்டிய இடம், முதுகுவலி போயிடும். பாருங்கள், இங்கே கத்துறதெல்லாம் நாங்கள் தான். நானும் என் கசின்ஸ் எல்லாம் பின்னாடி போய் உட்காந்துக்கிட்டோம் பாறைக்குள்ளே. கொஞ்ச நேரம் மேலே எந்திரிச்சு நின்று ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துகிட்டு இருந்தோம். பாறைக்கு உள்ளே போய் உட்காந்துக்கிட்டோன்னா தண்ணியோட ஃபோர்ஸ் நமக்கு முன்னாடி விழும். ஸோ நமக்கு கொஞ்சம் ஸ்பேஸ் இருக்கும், ப்ரீத் பண்ணலாம். ரொம்ப நல்லா இருந்துச்சு, சில்லாகவும் இருந்துச்சு. அதே டைம் உள்ளேருந்து வெளியில் வரதுக்கு மனசே இல்லை. அப்புறம் ஒரு வழியை குளிச்சுட்டு வெளியில் வந்துட்டு இதெல்லாம் சாப்பிட்டோம். அந்த கடைகளில் ஸ்டார் பூ பழம், அன்னாச்சி, அப்புறம் நெல்லிக்காய் ஊற வச்சுருந்தாங்க, சிப்ஸு, எல்லாமே ரொம்ப காரமாக என்னென்னலாம் இருக்குமோ குளிச்சுட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இதெல்லாம் குளிச்சுட்டு வெளியில் வரும்போது குட்டி குட்டியாக நிறைய கடைகள் வச்சுருப்பாங்க. இப்போ கோவிட்னால ஒரு 4-5 கடை இருந்துச்சு. நாங்கள் ட்ரை பண்ணி பார்த்தோம். இதுதான் ஸ்டார் பூ. ஆக்சுவலி ஸ்டார் ஷேப்பில் இருக்குது. பிடிக்கல? நெல்லிக்காய் சூப்பராக இருந்தது. நெல்லிக்காய் செம்ம டேஸ்ட்டுன்னு அடுத்து குளிச்சுட்டு வரும்போது நெல்லிக்காய் இல்லை, அந்த மசாலா எல்லாம் கரெக்டாக இறங்கியிருந்தது. குளிச்சுட்டு காரமாக எல்லாம் சாப்பிட்டுட்டு ஊருக்கு வண்டி கட்டியாச்சு. போகிற வழியிலையும் நிறைய குரங்கு இருந்துச்சு. நாங்கள் ஃபோட்டோ எடுக்கணும்னு கொஞ்சம் காரெல்லாம் நிப்பாட்டினோம். ஆனால் எங்களுக்கு செம பயமாயிடுச்சு, விண்டோக்குள்ளே அப்படியே வந்துருமோன்னு. அப்புறம் நாங்கள் அப்படியே குரங்குக்கெல்லாம் பாய் சொல்லிட்டு கிளம்பிட்டோம். இந்த அகஸ்தியர் ஃபால்ஸ் தண்ணி தான் திருநெல்வேலி ஊரில் எல்லா ஊர்களுக்கும் ஓடுது. இது பக்கத்துலேயே காரையார் டேம் இருக்குது, மணிமுத்தா டேம் இருக்குது. அதெல்லாம் இன்னும் அடுத்தடுத்த வீடியோஸில் பார்க்கலாம். இன்னும் பெங்களூர் சுற்றியும் நாங்கள் குட்டி குட்டி பிளான்ஸ் வச்சுருக்கோம் பக்கெட் லிஸ்ட்டில். அதையும் நாங்கள் இன்னும் ஃப்யூச்சர் வீடியோஸில் போடுவோம். இதெல்லாம் பார்க்குறதுக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோஸ் நல்லா இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் எங்களை போல் ட்ராவல் ஃப்ரீக்ஸாக இருந்தீங்கன்னா நியூ லொக்கேஷன்ஸ் எல்லாம் எங்களுக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நாங்களும் போயிட்டு வீடியோ போடுறோம். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். See you next video.